வேறு மண்ணை வச்சுனே போகிறேன். கேமராவில் தெரியுதுங்களா? இப்போ லெஃப்டில் ஒரு செம்ம லேக் ஒன்று இருக்குது. மேப்பில் வந்து பெட்ரோல் பங்கே காட்டல. கன்ஃபார்மாக நம்ம சேனல் லடாக் ட்ரிப்னு ஒன்று வீடியோ கண்டிப்பாக போஸ்ட் ஆகும். அது வந்து மாற்றமே கிடையாது. சின்ன சேஞ்சு. நம்மளாம் இந்த ஆரே ஃபால்ஸ் பிச்சாத்தூரில் அந்த 5 ஃபால்ஸ் வந்து ஓப்பனில் இருக்கான்னு எங்களுக்கும் ஒரு டவுட் இருக்குது. நிறைய பேர் வந்து அந்த போர்டை ஃபோட்டோ எடுத்து போட்டிருந்தாங்க. அதனால் போயிட்டு நம்மளும் உண்மையிலே ஓப்பனில் இருக்கா க்ளோஸில் இருக்கான்னு சொல்லிட்டு நமக்காக இல்லைனாலும் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக வந்து போய் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். பதினெட்டு கிலோமீட்டர் காட்டுது கரெக்டாக இங்கேருந்து. அதான் நம்ம ஃபஸ்ட்டு இப்போ கோனா ஃபால்ஸ் தான் போகிறது இல்லை, ஹிடன் ஃபால்ஸ் தான் போகிறோம். ஓகே கைஸ், வேறு ஏதோ ஷார்ட் ரூட் ஒன்று காட்டுது. புது ரூட்னாலே ஜாலி தான். அந்த ரூட்லேயே திருப்பி போகணுமா இருந்துச்சேன். அதோ தட்டு பாருங்கள், அதான் கோனா ஃபால்ஸ். இங்கேருந்து தெரியுது மலை, ரொம்ப தூரத்தில் தெரியுது. கம்பு தோட்டம் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பக்கம் வந்து கரும்பு. தண்ணி ரொம்ப மோசமாக இருக்குது தண்ணி. ஆனால் இடம் செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக லாஸ்ட் வீடியோ நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் வந்திருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ. அதுதான் நான் தனி வீடியோவாக போட்டேன். ஏன்னா சேர்த்து போட்டால் கூட தெரியாது, அது வந்து ஒன்றா உள்ளே இருந்தால் தெரியாது. அதனால தான் நான் தனியாக அந்த பிச்சாத்தூர் வந்து ஒரு தனி வீடியோவாக போட்டோம். ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு வந்து கன்ஃபார்மாக நிறைய பேருக்கு தெரியல இன்னும் ஓப்பனில் இருக்கா இல்லையா அப்படின்னு. அதுதான் ஒரு அப்டேட் வீடியோவை தான் அந்த வீடியோவை போட்டிருந்தோம். ஓகே, கைலாசக்கோனா அந்த லெஃப்ட்டு தான் ஒரு ஆர்ச் ஒன்று வரும். ஓகே, இங்கே தான் ஓயோ. இதுதான் கைலாசக்கோனோட என்ட்ரன்ஸு. வர சீசன் எப்படி இருக்குன்னு தெரியல, அது வேறு ஒன்று இருக்குது. இது வந்து கைலாசக்கோனா வந்து ஃபேமிலியாக வந்து டூரிஸ்ட்டாக ஒரு பயங்கரமான ஸ்பாட்டு. வந்தோடனே அந்த குற்றாலம் மாதிரி எப்படி போனோடனே எப்படி குளிச்சுட்டு வர மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும். பெரிய வந்து ஸ்விம்மிங் பண்ணுற மாதிரி அது மாதிரி லொக்கேஷன்லாம் அங்கே இருக்காது. கைலாசக்கோனா பொறுத்தவரைக்கும் எப்படி இருக்கு வரலாம். அப்படியே ஹில்ஸு கிட்டே போகும்போது அது மாதிரி வித்தியாசமாக ஃபீல் ஒன்று வருது ஆட்டோமேட்டிக்காக. வாட்டர் பாட்டில் வாங்கிக்கிறியாடா? வாட்டர் பாட்டில் வாங்கிக்கிறியா? 2 வாங்கிக்கோ. வாட்டர் பாட்டில் 2 வாங்கிக்கணும். 2 ஸ்நாக்ஸ் எதுவும் 2 வாங்கிக்கலாமா? 2 ஐயா ஸ்நாக்ஸ்லாம் வாங்கியாச்சு. கொஞ்சம் ரொம்பலாம் இல்லை, 2 வாட்டர் பாட்டிலு, ஒரு 2 லேஸ் பாக்கெட்டு. ஆடி என்கிட்ட கொஞ்சம் வீட்டில் இருந்தே முறுக்கெலாம் எடுத்துகிட்டு வந்தேன். ப்ளஸ் வந்து கொஞ்சம் 4 வாழைப்பழம் இருக்குது. அதனால் மேக்ஸிமம் சமாளிச்சிருவோம். ஏன்னா நம்ம எப்படியும் இங்கே வந்து ஃபுல் டேலாம் ஸ்பெண்ட் பண்ண போகிறது இல்லை. போயிட்டு வந்து டக்கு டக்குன்னு ஒன்றொரு இடமா மாறினே இருக்கணும். அதான் முடிவு பண்ணியிருக்கோம். லெஃப்டா ஹிடன் ஃபால்ஸ் போனால் இதில் தான் போனோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சுனால ஞாபகம் இல்லை. இங்கே தான் பார்க்கிங் விட்டு போவாங்க. தண்ணி இருக்கான்றது என்னன்னு தெரியல. ஹிடன் ஃபால்ஸ் முன்னாடியே பார்த்தீங்கன்னா கைலாசநாத கோனா ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அந்த வர தண்ணிலாம் வந்து வடிஞ்சு கீழே இந்த வந்து ஒரு ஃபால்ஸாக கொட்டோம். அதில் ஃபஸ்ட் டைம் போய் பார்க்கலாம். சவுண்டு கேட்குது, ஆள் இருக்கான்னு நினைக்கிறேன். கைஸ் இப்போ கைலாசநாத கோனா ஃபால்ஸ் வந்துட்டோம். போயிட்டு ஒரு குளியல் போட்டு மேலே ஹிடன் ஃபால்ஸ் நோக்கி ட்ரெக்கிங் பண்ண ஆரம்பிக்கலாம். தண்ணி நல்லா தான் வருது ஃபோர்ஸாக. போகலாம்.
இதுதான் கைலாசநாத கோனா ஃபால்ஸு. பார்த்தீங்க ஒரு 5 நிமிஷம் தான் ட்ரெக்கிங். பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ட்ரெக்கிங் பண்ணிங்கன்னா அந்த அருமையான ஒரு ஃபால்ஸை வந்து ஜாலியாக குளிக்கலாம். தண்ணி வந்து அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது. தண்ணி மீனில் வந்து அப்படியே கொஞ்சம் விளாடுங்க வேறு காலில். சூப்பர் ஸ்பாட்டு. இந்த தண்ணி இருக்குமான்னு டவுட்டில் தான் வந்தோம். ஏன்னா மேலே இதன் ஃபால்ஸில் தண்ணி இருக்கிற மாதிரி தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி நல்லாவே சோர்ஸு சூப்பராகவே இருக்குது. இப்போ தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு மேலே போகிறேன். அருமையான வந்து சூப்பரான ஒரு சின்ன க்யூட்டான ஒரு ஃபால்ஸ் இது. ஏன்னா அழகான அதுக்கான ஒரு கண்ணாடி குளம் வேறு ஒன்று இருக்குது. கண்ணாடி மாதிரி வந்து தண்ணி அவ்வளோ அழகாக இருக்குது. மீனுங்கள்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. அது இறங்கினாலே வந்து ஒரு அந்த சில்னஸ்க்கும் அதுக்கும் வந்து செம்மையாக இருக்குது இந்த இடம். கண்டிப்பாக சென்னையில் இருக்க வந்து கைலாசக்கோனா ஃபால்ஸ் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு கட்டிங்கில் இந்த அருமையான ஒரு ப்ரைவேட் ஸ்பாட் ஒன்று இருக்குது. வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். இதுக்கப்புறம் நாங்கள் இதோட மேலே இடன் ஃபால்ஸ் ஒன்று இருக்குது, அதுக்கு போகிறோம். ஓகே வாங்க நம்ம இப்போது மேலே இடன் ஃபால்ஸ் நோக்கி போகலாம். இடன் ஃபால்ஸுக்கு மேலே ஏறிட்டு இருக்கோம். இங்கெல்லாம் லாஸ்ட் டைம் செம்ம தண்ணி இருந்தது. இங்கேருந்தே தெரிஞ்சுது. எனக்கு தெரிஞ்சு உள்ள நீ யாரும் போகலன்னு நினைக்கிறேன்.